பின்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம 2 செல்லக்குட்டிங்களும் இருக்குது. பென்லி 600 செல்லக்குட்டி இருக்குது. ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிற்கும் இதே மாதிரி பைக். இன்றைக்கி நிற்கிது, பட் அடுத்த வாட்டி நிற்கும் போது நம்ம சொந்த பைக்காக நிற்கும். உண்மையாக ஒரு கனவுங்க சூப்பர் பைக்குங்கிறது. உண்மையாகவே சொல்லப்போனால் ஒரு கனவு. இப்போவும் ஒரு கனவு. கண்டிப்பாக அது வந்து நினைவாக மாறும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.